இது வந்துட்டு இந்த ப்ரெஷர்லாம் கொடுத்துட்டோம். ப்ரெஷர்லாம் கொடுத்து ஹோல்டு ஆகிடுச்சு. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா சக்ஷன் லைனு வால்வ் வந்துட்டு அலன் கீ வந்து ஓப்பன் பண்ண முடியல. பார்த்தீங்களா, இது வந்து சுற்றுது. அதனால் இந்த வால்வு வந்து மாற்ற போகிறோம். இந்த வால்வு வாங்கியாச்சு. இப்போ தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். சரி, பார்த்தீங்களா, இதுதான் அந்த வால்வு. இதை ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம இன்ஜினியர் வந்து அதை கழட்டிகிட்டு இருக்காரு. பழைய வால்வை கழட்டிட்டு இப்போ இந்த வால்வை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ கேஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. வேக்கம் பம்பு, அந்த வால்வு மக்கர் பண்ணனால இப்போ மறுபடியும் அந்த கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது. வந்து அதை ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் பின்னாடி தள்ளி அது பின்ன கழட்டி ஆஃப் பண்ணு பின்ன கழட்டிடு. ஓகே கைஸ், அதை பழசை வந்து கழட்டியாச்சு. கீ வந்து அந்த இதில் இருக்கும் பாரு, வெல்டிங் செட் அதுக்குள்ளே இருக்கும். ஓகே, பழசு இதை கழட்டியாச்சு. இப்போ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு இதில் பின் கிடையாது போல இருக்குடா ராஜா. அல்லன் கீ போட்டு இது பண்ணு. இந்த அல்லன் கீ போட்டு பேலன் கீ போட்டு கம்ப்ளீட்டாக லூஸ் பண்ணணும். ஃபுல்லாகவே லூஸ் பண்ணி ஓப்பனில் இருக்கணும் வண்டியா. சரி, கொஞ்சம் லைட்டாக ஃபைல் பண்ணுவோமா? திருப்புடா. ஓகே கைஸ், இதை இப்போ வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சப்போர்ட்டுக்கு 2 ஸ்க்ரூவை போட்டுக்கலாம். போதும் மச்சான், அப்புறம் டைட் பண்ணிக்கலாம். அது உள்ளே போய்டும். ஹீட் பண்ணால் கொஞ்சம் டெம்பராக இருந்துச்சுன்னா உள்ளே போய்டும். இது மிஷின் வந்து 8.5 டிஆர். 2 மிஷின் இருக்குது. இப்போ அதை வந்து ப்ரேஸ் பண்ண போகிறோம். வச்சு டக்குன்னு எடுத்துனா ப்ரெஸ் பண்ணி விடு. தூரமாக வச்சுக்கோ. டக்குன்னு ஹீட் ஆகும். அந்த பைப்பை ஹீட் பண்ண, அந்த லாஸ்ட் ஹீட் ஆகும். கொஞ்சம் முன்னாடி இரும்பு இதுதான் ஹீட் ஆகும். டோய் பை அப்படியே மேலே வச்சு மேலே வச்சு போவோம்.
பேக்கில் இந்த பக்கம் சென்டரில். சென்டரில் இல்லைடா, ஜாயிண்ட் சென்டரில் அதில். ஓகே, பர்ஃபெக்ட். போதும். ஓகே, ப்ரைஸ் பண்ணியாச்சு. இது வந்து நேற்று பண்ணணும் அந்த ப்ரைஸ். தண்ணி போகத்தோடாது. துணி இருக்கா? ஓகே, கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சு, தண்ணி ஊற்றுக்கலாம். ஓகேங்களா, ஹீட் இல்லை, தண்ணி ஊற்றியாச்சு. ஹீட் இல்லை, பக்கா ப்ரைஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அது கொஞ்சோண்டு நைட்ரஜன் கொடுத்து செக் பண்ணிக்கலாம் லீக் இருக்கா இல்லையான்னு. இல்லைனா ஓகே, வேக்கம் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஓகே காய்ஸ், இப்போ வந்துட்டு மேனிஃபோல்டு போட்டு நம்ம வேக்கம் போட்டாச்சு. இதான் மேனிஃபோல்டு கேஜ். ஓகேங்களா, மேனிஃபோல்டு கேஜ் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து என்ன பண்ணியிருக்கோம், டிஸ்சார்ஜ்லேயும் செக்ஷன்லேயும் வந்துட்டு ஓஸ் கனெக்ட் பண்ணிவிட்டு வேக்கம் போட்டிருக்கோம் பாருங்கள். வேக்கம் ஓடிட்டுருக்கு. ஒரு 1/2 hour போட்டால் போதும். 1/2 hourக்கு அப்புறம் வேக்கம்மை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீயான் இருக்கு பாருங்கள், அந்த ஃப்ரீயானை வந்துட்டு சார்ஜ் பண்ண வேண்டியது. ஓகேங்களா, ஓகே. சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு ஏதாச்சும் டவுட் இருந்தா கேளுங்க. காய்ஸ், இப்போ வந்துட்டு மிஷின் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வேக்கம் போட்டு ஒரு 1/2 hour வேக்கம் போட்டோம். வேக்கம் போட்டு ஐடியல் ஏற்றிட்டோம். ஐடியல் ஏற்றிட்டு இப்போ யூனிட் ரன் ஆகிட்டுருக்கு. டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா 220, ஆமாம் 20 கிட்டே இருக்குது. இது வந்து 40 இருக்குது செக்ஷன் ப்ரெஷரு. ஃப்ரீயான் வந்து சார்ஜ் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து போகணும் ஒரு 250க்குள்ளால் இருக்கணும். 200லேருந்து 250க்குள்ளால் இல்லை. இது வந்து ஒரு 50 அதான் 60-65 வரணும். நம்ம அது ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ரிட்டன் வரல, வீட்டும் வரல, ஒன்றும் வரல. ரிட்டன் லைட்டாக வருது. கேஸ் வந்து சடனாக ஃபுல்லாக ஏற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றணும் என்றைக்குமே. வந்து ஃப்ரீயான் வந்து ஏன்னா ரொம்ப அதிகமாக ஏற்றிட்டோம்னா ஃப்ரீயான் வந்து லாஸ்ன்னு எக்ஸஸ் ஆகிடும். அது திரும்ப மறுபடியும் ரிக்கவர் பண்ணி தான் எடுக்கணும். அதனால் வந்து என்னென்னா பொறுமையாக தான் ரன்னிங் டைமில் வந்துட்டு பொறுமையாக தான் நம்ம கேஸ் வந்துட்டு சார்ஜ் பண்ணணும். ஓகேங்களா, உங்களுக்கு ரிட்டன் வந்துட்டு இதில் தண்ணி ஊற்றும். அப்படியே இந்த பைப்பில், செக்ஷன் பைப்பில் தண்ணி ஊற்றும். ஒரு 45 PS இருக்கேன். ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 ஆம்ஸ். இது டோட்டலாக இன்டோர் அவுட்டோர் எல்லாம் சேர்த்து காமிக்குது. ஓகேங்களா, கம்ப்ரஸர் வந்து இது நம்ம க்ளோஸ் பண்ணிட்டனால பார்க்க முடியல. ஏன்னா வந்துட்டு ஓப்பனில் இருக்கக்கூடாது. ஏன்னா கண்டென்சேஷன் காற்றெல்லாம் ஃபேன் ஓடும்போது காற்று இந்த பக்கமாக இழுத்துரும். அதுக்காக தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, நம்ம புதுசாக டெக்னீஷியன் வந்துட்டு வேலை கற்றுக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். ஏதாச்சும் டவுட்டு எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எனி டைம் ஐ ஆம் சப்போர்ட்.
ஓகே, இனிமேல் வந்து சிலிண்டர் வந்து லிக்யூட் போதும், கொஞ்சம் ஏற்றினே போதும். தேவைப்பட்டால் வேப்பர் ஏற்றிக்கலாம். 50 PSI வந்துருச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்து டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து 250 வந்து நெருங்குது. இனி வந்து வேப்பர் கொஞ்சம் கொஞ்சமாக வேப்பர் ஏற்றினா போதும். நல்லா ஹீட்டெல்லாம் நல்லா தள்ளுது, பிரச்சனை இல்லை. வந்து இரா 50 வரலடா. இரா ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் போடுமா? இல்லை அப்புறம் தெரியும்டா, ஹீட் ஆகி கட் ஆஃப் ஆகும்ல. யூனிட் வந்து டெம்பரேச்சர் வந்து கட் ஆஃப் ஆகும் பார்த்தியா, அப்போ தான் தெரியும் நமக்கு. ஒரு வாட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும். ஓகே கைஸ், இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணலான்னு இருக்கோம். ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணுவோம், அப்போ தெரியும் எவ்வளோ ப்ரெஷரு அந்த மாதிரி. கைஸ், இப்போ வந்துட்டு டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்துட்டு ஒரு 250 கீழே தான் இருக்குது. அதேமாதிரி நமது சக்ஷன் ப்ரெஷர் வந்து ஒரு 50, 52, 55 இருக்குது. ரிட்டனும் வந்துருச்சு, நல்லா இருக்குது ரிட்டன். இந்த மாதிரி ஹீட்டும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணால் க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கு மேலே செக் பண்ணிட்டு யாரோட ஹீட்டு நல்லா இருக்குது. இதுக்கு மேலே போதும், ரெஃப்ரிஜரண்ட் வந்து ஏற்றின போதும். சரி, இப்போ என்ன பண்ணோம், இதை க்ளோஸ் பண்ணிடலாம் ஃபுல். இது வந்து டிஸ்சார்ஜை க்ளோஸ் பண்ணுறோம் நம்ம. எதுக்காகனா இந்த ஓஸில் வந்துட்டு கொஞ்சோண்டு ஃப்ரீ ஒன்று இருக்கும். அதை வந்துட்டு என்ன பண்ணலாம், அதை வந்து என்ன பண்ணலான்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த வால்வை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை வந்து ஓப்பன் பண்ணுவோம். இதில் இருக்க கேஸை வந்துட்டு நம்ம செக்ஷனில் ஏற்றி விட்டுலாம். செக்ஷனில் ஏற்றிடலாம். 55 PSI இருக்குது, போதும். ரிட்டர்ன்லாம் வந்துருச்சு, ஹீட்டெல்லாம் நல்லா ஹீட்டாக இருக்குது. அதே மாதிரி இதையும் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு செக்ஷன் போதும் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணலன்னா ஃபுல்லாக லீக் ஆகிடும். அதுக்காக தான். ஃபுல் டைட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.